Hi friends, welcome to Karthik moto vlog. நான் உங்க கார்த்திக். இன்னொரு வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு 7 சீட்டரை பற்றி. இந்த வீடியோ போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. கண்டிப்பாக லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமையும் பாருங்கள். இந்த வீடியோவில் இருக்க கார் என்னன்னு பார்த்தீங்கன்னா மாருதி ஈகோ 2015 மாடல். நம்பர் ஆஃப் த ஓனர்னு பார்த்தீங்கன்னா 3 ஓனர். கிலோமீட்டர்னா ஒரு 65,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்டில் தான் இருக்குது. டயர் குவாலிட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 80 to 90% இருக்கும் 4 டயருமே. இந்த வண்டிக்கு எல்பிஜி டேங்க் என்டாஸ்மெண்ட்டும் இருக்குது. சீட் கவர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு புதுசாகவே போட்டிருக்காங்க. ஏசிலாம் பார்த்தீங்கன்னா குட் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ்னு பார்த்தீங்கன்னா 3,30,000 கோட் பண்ணியிருக்காங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லை, சின்ன நெகோசியபிள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா நம்ம காரைக்குடியில் உள்ள லோகேஷ் காசில் தான் இருக்குது. லாஸ்ட்டில் உங்களுக்கு கான்டாக்ட் நம்பர் தர்றேன், வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி ஆலில் போட்டுக்குங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். ஓகே, பாய்.